அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, windy.com அப்படிங்கிற ஒரு ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்காகன்னா, நம்ம ஏரியாவில் நமக்கு எவ்வளோ மழை பெய்யும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எந்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது இன்கேஸ் எங்கேயாவது புயல் வந்துச்சு அப்படின்னா, அதை வந்து நம்ம எங்கேருந்து எங்கே மூவ் ஆகுது, எல்லா விஷயங்களையுமே இந்த ஆப் வழியாக பார்க்க முடியும். அதுதான் இந்த windy.com அப்படிங்கிற ஆப். அதை நீ ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. windy.com அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே. இப்போ நான் வந்து இந்த ஆப்புக்குள்ளே போயிட்டேன். ஃபஸ்ட் டைம் போகும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய ஜிபிஎஸ்ஸை வந்து நீங்கள் அலோவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அலோவ் பண்ணிக்கோங்க. அப்படி அலோவ் பண்ணிங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக அது வந்து காட்டும். அதுக்கு தான் அந்த ஆப்ஷன். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்த அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த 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 ஆப் வந்து இந்த டிவைஸ் லொக்கேஷன் வந்து அக்சஸ் பண்ணவா அப்படின்னு கேட்கும். இப்போதைக்கு நீங்கள் அலோவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன செஞ்சுக்கிடும், இந்த நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் எந்த மாதிரி ரெயின் இருக்கும் அப்படிங்கிறத கொண்டு காட்டும். டெனி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த உங்கள் லொக்கேஷன் வந்து அக்சஸ் பண்ணாது. பட் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா, மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது சென்னை பக்கத்தில் ஒரு புயல் வந்து இப்போ வந்து ஃபார்ம் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த புயல் வந்து நீங்கள் இந்த சுற்றுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுற்றினாலே உங்களுக்கு வந்து அந்த சுற்றி வந்து மழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ஒரு புயலோட பொசிஷன். புயல் வந்து எங்கேருந்து எங்கே மூவ் ஆகுது அப்படிங்கிறத வந்து இதில் பார்த்துக்க முடியும். அதுக்கு கீழே ப்ளே பட்டன் அப்படின்னு இருக்கும். அந்த ப்ளே பண்ணுற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாலே அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறதையே அதில் காட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த இடத்துல இருக்கிற இந்த 3 லைன் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த லைனை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரெயின் தண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஜஸ்ட் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து எந்தெந்த ஏரியாலலாம் மழை பெய்யுதோ அந்த இடத்துலலாம் ப்ளூ லைன்ஸ் காட்டும். ப்ளூ கலரில் காட்டும். அந்த ப்ளூ கலர் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப டார்க் ரெட்டாக இருந்துச்சுன்னா மழை ஹெவியாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர் 1.52 மில்லிமீட்டர். அந்த கலர் கோடிங் வச்சு பார்த்துக்கலாம் எவ்வளோ மில்லிமீட்டர் மழை பெய்யும்ட்டு. நீங்கள் அதே மாதிரி நடுவில் பாருங்கள் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ்ஸை வந்து நீங்கள் அப்படியே நகர்த்தினீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ மில்லிமீட்டர் வந்து அந்த இடத்துல மழை பெய்யலாம் அப்படிங்கிறதையும் அது வந்து காட்டும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஏரியாவில் இந்த பாருங்கள், நான் வந்து மூவ் பண்ண என்ன ஆகும்னா, மேலே கவனித்து பார்த்தீங்கன்னா தண்டர், அதாவது அந்த மழை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ மில்லிமீட்டர் பெய்யும் அப்படிங்கிறதையும் அது வந்து ரொம்ப எக்ஸாக்டாக அது காட்டும். இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் ஆப்புங்கிறதுனால இது எந்த நேரமும் உங்களுக்கு வந்து அடுத்த தடவை என்ன செய்யலாம், சேஞ்ச் ஆகிறதுக்கும் இது வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், நீங்கள் வந்து ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்தடுத்த டேஸில் உங்களுக்கு மழை எந்த மாதிரி இருக்கும் நம்ம லொக்கேஷனில் அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பு. ரெயின் தண்டர் மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர் எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் பார்த்துக்க முடியும். ஜஸ்ட் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில் இன்னொரு பெரிய ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு புயல் வந்து இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து சுற்றிட்டு இருக்கு. இப்போ இது சென்னைக்கும் இந்த புயலுக்கும் இடையில் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படி அப்படின்னா, இந்த இப்போ உதாரணத்துக்கு இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கிறோமோ அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்டன்ஸ்னு சொல்லிட்டு மேலே ஒரு டிஸ்டன்ஸ் அண்ட் பிளானிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குது. அந்த டிஸ்டன்ஸ் அண்டு அந்த பிளானிங் அப்படிங்கிற அந்த லிங்க்கை நீங்கள் அந்த இதை கிளிக் பண்ணினாலே என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், டிஸ்டன்ஸ் பிளானிங் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து உங்கள் ஃபிங்கர் வச்சு அப்படி லைட்டாக மூவ் பண்ணி அந்த புயலோட சென்டரில் நீங்கள் வந்து அந்த சுற்றுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல சென்டரில் வச்சிங்கன்னா ஹவு மெனி கிலோமீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸில் அந்த புயல் வந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அது காட்டும். கீழே நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா அது வந்து என்ன அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும். இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா, இந்த windy.com அப்படிங்கிற அந்த ஆப்பு. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாலையும் இன்றைக்கி மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக இதில் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகே. இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த கீழே இருக்கிற அந்த ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, அடுத்தடுத்த டேஸில் வந்து எப்படி மழை வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், அந்த புயல் வந்து நகர்றது பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடியது என்ன செய்யுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து போகும். அப்படி நகர்ந்து போகும்போது அந்த எந்த ஏரியாவில் வந்து அந்த புயல் வந்து கடக்குது அப்படிங்கிறதையும் எக்ஸாக்டாக இது வந்து காட்டும். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.